ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. ஒருபடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஜாதகருக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஏஎல்பி முறையில் பார்க்கலாம். ஏஎல்பி என்பது வளரும் லக்னம் அப்படிங்கிறதால ஜாதகருக்கு இப்போ கடக லக்னம் நடந்துகிட்ருக்குது. சந்திரன் மேசத்தில் இருக்காங்க. ஜாதகர் இந்த காலகட்டத்தில் தொழில் குறித்த எண்ணத்தில் தான் இருப்பாங்க. நட்சத்திரம் பூசம் 1வது பாதம். சனி பகவான் சிம்மத்தில் இருக்காங்க. ஜாதகர் வீட்டில் இருக்கும் பிரச்சனை காரணமாக வெளிநாட்டுக்கு போய் வெற்றி மற்றும் லாபமான வருமானத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்புறம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளாரையும் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் பகவான் சிம்மத்தில் இருக்கிறதால இந்த காலகட்டம் ஜாதகர் குடும்பத்துடன் தொலைத்தொடர்பு மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிற காலகட்டமாக இருக்குது. சூரியன் கண்ணியில் இருக்கிறதால ஜாதகர் வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ராகு பகவான் கண்ணியில் இருக்கிறதால பூர்வ புண்ணியத்திலிருந்து ஜாதகர் இடமாற்றம் செய்ய நினைக்கிறாங்க. கேது பகவான் மீனத்தில் இருக்கிறதால அப்பாவோட பிரச்சனை இதுதான் ஜாதகர் இடமாற்றத்திற்கான காரணமாக இருக்குது. செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருக்கிறதால ஜாதகருக்கு மன ரீதியான அழுத்தம் இருக்குது. அதுவே அவருக்கு விரக்தியான எண்ணத்தை கொடுக்குது. குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறதால அப்பாவின் கடனை விரயம் செய்யணும், அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. ஆகவே ஜாதகர் இப்போது வெளிநாட்டுக்கு தற்காலிகமாக வேலை செய்கிறதுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.